இப்ப மாப்பிள்ளை எங்க வேலை பாக்குறான், என்ன பேக்ரவுண்ட் இருக்கு எல்லாமே நம்ம கேக்குறோம். பட் அம்மா அப்பா 90s கிட்ஸோட அம்மா அப்பா யாராவது இருந்து பொண்ணு எல்லாம் தேடிட்டு இருந்தீங்கன்னா சொல்றேன், பசங்க வந்து எங்க வேலை பாக்குறாங்க எங்க வேலை பாக்குறாங்க கேட்க விட்டுட்டு பையன் என்ன தொழில் பண்றான்னு கேளுங்க, கை தட்டிக்கோங்க. ஏன்னா பசங்க ரொம்ப பாவங்க, அவனுங்களும் எவ்வளவுதான் கஷ்டப்படுறது, வர போனா நல்லா வச்சுக்கணும்னு சரி, அவங்களும் பிசினஸ் பண்ணணும். சோ சப்போர்ட் ஈச் அதர், பார்ட்னரை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கோங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் தான். சொத்து சுகம் இருக்குன்னு சொல்றாங்க, அவன் நல்லா இருப்பான்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? பெரியவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? சொத்து என்னது? ப்ராப்பர்ட்டி. சுகம்னா என்ன தெரியுமா? ஆரோக்கியம். சோ சொத்து இருக்கணும், அவனுக்கு